ஹாய் மக்களே, பழமையை நன்மைன்ற சேனல்ல நம்ம ஒரு கஷாயம் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. சளி, கோல்டு, தண்ணி மூக்குல இருந்து நீர் கொட்டுறது, தலைவலி, ஜோரம் எல்லாத்துக்கும் இது ரொம்ப நல்லா கேட்கும். மெயினா மூக்குல இருந்து சளி கொட்டுறது, இரும்பல், வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க இதை அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா இதுல இருந்து நல்லா ரிலீஃப் ஆவாங்க. வருமுன் காப்போம்ன்ற மாதிரி இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடியே நம்ம வீக்லி ஒன்ஸ் இதை செஞ்சு நீங்க எல்லாரும் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது இது. இது என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். கற்பூரவல்லி எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது கற்பூரவல்லி பாருங்க. இது ஒரே ஒரு காம்பை ஒன்று கிள்ளி வச்சு நீங்கள் மண்ணில் பொதிச்சு வச்சாலே இது வந்துடும். வேர்லாம் வைக்கணும்னே அவசியம் கிடையாது. ஒரு ஸ்டிக்கர் நம்ம மணி பிளான்ட் செடி இருக்க மாதிரி தான் இது தானாக வந்துடும். ஆனால் மண்ணில் தான் வைக்கணும். அது கற்பூரவல்லி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். எல்லாம் சின்ன ஸ்பூன்ல எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். 2 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சி நல்லா தோல் சீவி நல்லா கிளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜீரகம் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இதெல்லாம் அதிகமாக வேணாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணாலும் போட்டுக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு பண்ணுறதுனால கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். பட்டை சளி, இருமல் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். பட்டை தேவையில்லாமல் கொழுப்பெல்லாம் கரைச்சி எடுக்கும். அதனால பட்டை எடுத்திருக்கேன். ஒரு பட்டை 1 இன்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 4 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இன்சுலின்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருமல் அப்போ நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா இருமல்லாம் நல்லா கட்டுப்படும். ரொம்ப குளிர்ச்சி தரும். இன்சுலின்ஸை சுரக்கக்கூடியது. ரொம்ப மருத்துவ குணம் இருக்குது சின்ன வெங்காயத்தில். வேப்பிலை எடுத்திருக்கேன். வேப்பிலை ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. வயிற்றில் இருக்க பூச்சியெல்லாம் போக்கக்கூடியது. தேவையில்லாத உடம்புல இருக்க நச்செல்லாம் வெளியேற்றும். வேப்பிலத்துடைய மகிமை எல்லாருக்குமே தெரியும். இது எங்கள் வீட்டில் எங்கள் மாடியில் வந்ததோ. இந்த கற்பூரவல்லியும் வேப்பிலையும். துளசி நான் இதில் வைக்கல, கஷாயத்தில் போடும்போது நான் சேர்த்துருக்கேன். துளசி நீங்கள் அதை வாஷ் பண்ணுறதுக்கு போட்டேன், அதை எடுத்து இதில் வைக்காமல் விட்டுட்டேன். நீங்கள் துளசி இதில் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். துளசி எங்கள் வீட்டில் தான் இருந்தது. துளசி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. துளசி நீங்கள் வச்சிங்கன்னா அந்த குழந்தைங்க பூச்சி தொல்லையில் இருந்தும் நல்லா ரிலீஃப் ஆவாங்க. நல்லா பசி எடுக்கும். நல்லா டைஜஷன் ஆகும். இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. இது நீங்கள் அரைச்சி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் இதை தட்டி நீங்கள் வெறுமனே எல்லாத்தையும் தட்டி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது காரம் ரொம்ப அதிகமாக இருக்கும்னால நான் முழுசாகவே போட போகிறேன் எல்லாமே. ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் தான் அவங்க சாப்பிடுவாங்க. பெரியவங்க சாப்பிடும்போது இதெல்லாம் நல்லா தட்டி நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே முழுசாக தான் போட போகிறேன். ஏன்னா அந்த காம்பில் கூட அவ்வளோ சத்து இருக்குது. வேப்பிலை காம்பில் அவ்வளோ சத்து இருக்குது. கண்டிப்பாக இதில் துளசி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் நான் வைக்கலை, வாஷ் பண்ணும்போது அதை சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வாஷ் பண்ணி கொண்டு வைக்கிறதுக்கு போது இது வீடியோ ஷூட் பண்ணிட்டேன். இது முக்கியமானது, ரொம்ப ரொம்ப தேவையானது. இது வருமுன் காப்போம்ன்ற மாதிரி வீக்லி ஒன்ஸ் இதை எல்லாமே போட்டு கஷாயம் போட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா எந்த நோயுமே வராது. நிறைய உடம்புக்கு இம்யூனிட்டி சேரும். நோய் எதிர்ப்பு சத்து ரொம்ப வரும். சளி தொல்லை, இரும்பல் தொல்லை இந்த ப்ராப்ளம்லாம் வரவே வராது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க குழந்தைங்க. இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கற்பூரவல்லி எல்லார் வீட்லேயும் ஒன்று வைங்க. இது கொசு, இந்த கற்பூரவல்லி இருக்கிற இடத்துல கொசு தொல்லையே இருக்காது. சும்மா நீங்கள் ஒரே ஒரு குச்சி எடுத்து நீங்கள் மண்ணில் புதைச்சி வச்சிங்கன்னா போதும், அழகாக வந்துடும். இது நல்லா நிறைய அப்படியே வந்துடும். இதை மெயின்டைன் பண்ணணும்லாம் ஒன்றுமே அவசியம் இல்லை. தண்ணி உண்டி ஊற்றுனீங்கன்னா போதும். செடிக்கெலாம் வெங்காயத்தோல், பூண்டு தோல் இதெல்லாம் நிறைய போடுங்க. நல்லா செடியெலாம் நல்லா வளரும். எதுவுமே வேஸ்ட்டு பண்ணாதீங்க. ஃப்ரூட்ஸோடைய தோல்கள் எல்லாத்தையும் நீங்கள் செடிக்கு போட்டிங்கன்னா அது நல்லா வரும் செடி. ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த கற்பூரவல்லியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. எல்லாருக்குமே தெரியும். கற்பூரவல்லி நிறைய நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதில் பஜ்ஜி கூட நீங்கள் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ நான் 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இந்த 2 டம்ளர் தண்ணி நல்லா இங்கே பாருங்கள், 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இது ஒன்று ஒன்றா நீங்கள் எடுத்து நீங்கள் யூஸ் போடுங்க. இதை நீங்கள் நல்லா தட்டியும் போடலாம், இல்லை மிக்சியில் ஒரு அரைச்சி லைட்டாக அரைச்சி போடலாம். ஆனால் அது ரொம்ப காட்டாக இருக்கும், குடிக்க முடியாது. அதனால தான் நான் ஃபுல்லாக முழுசாக அப்படியே போட்டிருக்கேன். கொதிக்கும் போது உங்களுக்கு அந்த செடிமெண்ட்டில் எல்லாமே உங்களுக்கு சேர்ந்துடும். அதனால் நீங்கள் எதுவுமே நீங்கள் யோசிக்க வேண்டாம். இந்த மாதிரியே நீங்கள் செஞ்சு கொடுங்க வீக்லி ஒன்ஸ் குழந்தைங்களுக்கு. இதோட நீங்கள் தேன் கூட நீங்கள் தேன் கூட ஆட் பண்ணி கொடுக்கலாம். தேன் கொடுத்தீங்கன்னா இரும்பலுக்குலாம் ரொம்ப நல்லது. மஞ்சப்பொடி போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி ஆன்டிசெப்டிக்கு, நச்சுக்களெல்லாம் நல்லா எடுக்கும்.
இருமல் சளிலாம் இருக்கும்போது இதை கண்டிப்பாக வச்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. ஒரு காலம்பரை சாயந்தரம் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா ஒரு 3 வேளை வச்சு கொடுங்க. நல்லா பசிக்கும், அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. இதில் நிறைய இந்த இருமல்லாம் இருக்கும்போது மூக்கில் தண்ணி கொட்டும்போது இதெல்லாம் ஒரு 3 அதாவது ஒரு நாளைக்கு 3 தடவை கொடுங்க. காலம்பரை, ஈவினிங்கு, நைட்டு. இது கொடுத்தீங்கன்னாக்கா நல்லா கண்ட்ரோல் வரும். மெடிசனே கொடுக்காதீங்க. அந்த மாதிரி சளி இருமல் பிடிச்சாதான் கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. இது வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் குடிங்க. ரொம்ப நல்லது. இந்த மழை சீசன் அப்போல்லாம் இது ரொம்ப எடுத்துக்கோங்க. வெய்ய சீசனில் வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க. மழை சீசன் அப்போல்லாம் 3 days ஒன்ஸ் எடுத்திங்கன்னா ரொம்ப உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். கோல்டெல்லாம் வரவே வராது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். துளசி நான் இதில் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு அதில் காமிக்கல. துளசி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. துளசியில் ரொம்ப மருத்துவ குணம் இருக்குது. துளசி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பூச்சி தொல்லை இருக்கவே இருக்காது குழந்தைங்களுக்கு. பெரியவங்களுக்கு இந்த வாயு பிரச்சனை, முட்டி வலி இதெல்லாம் சாப்பிட அவங்களுக்கு நல்ல ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்ச உடனே இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்க போகிறோம். இது தட்டி போட்டாக்கா, நான் எப்பவுமே தட்டி தான் போடுவேன். தட்டி போட்டுட்டு தேனில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். இப்போ நான் தட்டி போடுறது இல்லை, அப்படியே தான் ஃபில்டர் பண்ணி கொடுப்பேன். அதனால் அவங்க அப்படியே குடிச்சிடுவாங்க. நீங்கள் தட்டி போட்டு தேனில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. சரியா, தட்டி போட்டோன்னா ரொம்ப காரமாயிடும். அப்புறம் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் இதை எடுக்காமே விட்டுருவீங்க. அதனால தான் ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டிருக்கேன். இதுலேயும் நல்லா காரம், இதனுடைய செடிமெண்ட் எல்லாமே இந்த கஷாயத்தில் இறங்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய நோய் எதிர்ப்பு சத்து இருக்குது இதில். கசப்பு ரொம்ப உடம்புக்கு சேர அவ்வளோ நல்லது. வேப்பிலெல்லாம் தெரியும் இல்லையா, நிறைய கசப்பு, நிறைய மருத்துவ குணம் இருக்குது. மிளகு, ஜீரகம், பூண்டு, வெந்தயம் எல்லாத்துலேயும், சின்ன வெங்காயம் எல்லாத்துலேயும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இந்த மாதிரி கஷாயம் பண்ணி சாப்பிடுங்க. இந்த மாதிரி கஷாயம் பண்ணி சாப்பிட்றதுனால நல்ல உடம்பு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க, தும்பிக்கிட்டே இருக்கிறவங்க, மூக்கிலேருந்து சளி கொட்டுறது, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தலைவலி பிரச்சனை, முட்டி வலி பிரச்சனை இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா ரிலீஃப் ஆகும். வரவும் வராது. இந்த மாதிரி இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஃபில்டர், இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த டார்க்னஸ் நல்லா வந்திருக்குன்றதை காமிச்சிருக்கேன். நல்லா அதனுடைய சாறு எல்லாம் இறங்கியிருக்கு. இங்கே பார்த்தீங்களா, துளசி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. அருகம்புல் கஷாயம் கூட நிறைய போட்டு குடிங்க. அருகம்புல்ல அவ்வளோ ஒரு மகத்துவமான சக்தி, மகத்துவமான மருத்துவ குணம் இருக்கு. இந்த மாதிரி கஷாயம் போட்டு குடிங்க. இது நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிருங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்டர் பண்ணுங்க. இன்னும் அதனுடைய சாரெல்லாம் அதில் இறங்கும். குடிக்கும்போது கொஞ்சம் வார்மாக குடிங்க. ரொம்ப சில்லுன்னு ஆற வச்சு கொடுக்காதீங்க. கொஞ்சம் வெதன்னு குடிங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க இது அப்படியே கொடுத்து பழக்குங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கு நான் அப்படியே தான் கொடுப்பேன். ஃபஸ்ட்டு குடிக்க மாட்டேன்னுவாங்க. தேனில் கலந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் அப்படியே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். தேனில் கலந்து கொடுத்து பழக்கி விடுங்க குழந்தைங்களுக்கு. இங்கே பாருங்கள், துளசி, மிளகு, ஜீரகம், பட்டை, இஞ்சி, பூண்டு, அது இல்லாமல் நம்ம வேப்பிலை சேர்த்துருக்கோம், கற்பூரவல்லிலாம் சேர்த்துருக்கோம். இதுக்கு டிஸ்பிளேல காமிக்கணும்னு இப்படி வச்சுருக்கேன். இதெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக உடம்பை வச்சுருக்கோங்க. பழமையும் நன்மையும் நம்ம சேனலில் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக பார்த்துட்ருக்கோம், ஹெல்த்தியான ட்ரிங்காக பார்த்துட்ருக்கோம், ஹெல்த்தியான கஷாயம்லாம் பார்த்துட்ருக்கோம். நிலவேம்பு கஷாயம் கூட நம்மளுடைய பழமையும் நன்மையும்ன்ற சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள். நிலவேம்பு கஷாயம் கூட வச்சு கொடுங்க.